ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆரோரூட் கஞ்சி. அது செய்கிறதுக்கு முன்னாடி அதோட பெனிஃபிட்ஸ் பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆரோரூட் பெனிஃபிட்ஸ் வந்து டைஃபர் ஆஷஸ்லேருந்து ஸ்கின்னை ப்ரொடெக்ட் பண்ணும். ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்டு தான் இது. நியூட்ரியன்ஸ் வந்து ஃபோலிக் ஆசிட், கால்சியம் அண்ட் ஃபைபர் இருக்குது. ஹெல்த்தி அண்ட் ப்ரோட்டீன் ஃபுட் ஃபார் பேபி சென்சிட்டிவ் ஸ்டொமக். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. 1 கிளாஸ் கப் ஆஃப் வாட்டர் ஊற்றிக்கோங்க. 1 கிளாஸ் கப் ஆஃப் வாட்டருக்கு 1 ஸ்பூன் ஆரோரூட் பவுடர் இருந்தால் போதும். இதுதான் ஆரோரூட் பவுடர். இதாங்க ஆரோரூட் பவுடர். இதில் வந்து 1 கிளாஸ் ஆஃப் வாட்டருக்கு 1 ஸ்பூன் இருந்தாலே போதும் பவுடரு. நல்லா கலக்கணும். ஏன்னா அதில் வந்து சாலிடாகவே இருக்கக்கூடாது, கட்டி கட்டியாக இல்லாமல் நீங்கள் கலக்கிட்டே இருக்கணும். நல்லா பிளெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இதை நல்லா பிளெண்ட் பண்ணதும் நீங்கள் வந்து ஸ்டவ்வில் வைக்கலாம், கஞ்சி காசலாம். இப்போ பாருங்கள், கஞ்சி காசும்போது இந்த மாதிரி இருக்குது இல்லையா, இது நீங்கள் கலரிட்டே இருக்கணும். கட்டி கட்டியாக இல்லாமல் கலரிட்டே இருக்கணும். கலரிட்டே இருங்க, அப்போ தான் அது சாலிடாக இருக்காது. கலரிட்டே இருக்கும்போது பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு பாப்பாவுக்கு சாப்பிடவே பிடிக்கும். இந்த மாதிரி ஆகணுங்க. கஞ்சி காசும்போது இப்படி இருக்கணும். ஒயிட்லேருந்து இந்த மாதிரி சில்வர் கலரில் வரணும். இங்கே பாருங்கள், திக்காக வரணும். திக்கானோடனே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க பவுலில். நல்லா சூடு ஆறினோடனே கொடுங்க. ஆக்சுவலாக இந்த கஞ்சி நாங்கள் எதுக்கு கொடுக்குறோன்னா, எங்கள் பாப்பாவுக்கு ஒரு வாரமாக லூஸ் மோஷன். அவளுக்கு வந்து டாக்டர்கிட்ட சஜஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ஆரோரூட் கஞ்சி கொடுங்க, ராகி கஞ்சி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆரோரூட் கஞ்சி வந்து லூஸ் மோஷனை ஸ்டாப் பண்ணும். அதுக்காக தான் இந்த ரெசிபியை உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இங்கே பாருங்கள் எங்கள் பாப்பா சாப்பிட்றது. பொதுவாக 8th மந்த், 10th மந்த், 12th மந்தில் குழந்தைங்களுக்கு லூஸ் மோஷன் ஆகும். அப்போ இந்த கஞ்சி கொடுங்க. அவள் இது ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டா. நான் அந்த கப் ஃபுல்லாக வச்சுட்டு இருந்தேன், அது ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டா. உங்கள் பாப்பாவுக்கு லூஸ் மோஷன் அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் டாக்டரை சஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஆரோரூட் கஞ்சி கொடுங்க. அது எப்படி செய்கிறதுன்றத இந்த வீடியோவில் பாருங்கள். ராகி கஞ்சி கொடுக்கலான்னு சொன்னாங்க, அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுங்க, பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.